உலகத்திலே ரொம்பவே ரேரான ஒயிட் அனிமல்ஸ் என்னலான்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் 3 ஒயிட் எலிஃபென்ட். நம்ம எல்லாரும் இந்த மாதிரி பிளாக் எலிஃபென்ட் தான் பார்த்திருப்போம். ஆனா எலிஃபென்ட்லாம் ஒயிட் கலர்லயும் இருக்குது. இந்த ஒயிட் எலிஃபென்ட் வந்து அதிகமா தாய்லாந்துல தான் இருக்குமா. இந்த எலிஃபென்ட் எல்லாம் பராமரிக்க 1 டேக்கு 17,000 செலவு பண்ணுவாங்களாம். நம்பர் 2 ஒயிட் crocodile. இந்த crocodileக்கு உடம்புல ஹைப்போமெலானிசம்னு சொல்ற மரபணு மாற்றத்தினாலதான் இது ஒயிட் கலர்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த crocodile வந்து இந்தியால பிறர் கனி காண்ற தேசிய பூங்கால மட்டும்தான் இருக்குதாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிற இந்த ஒயிட் கலர் முயல் வந்து பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இந்த ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிற ஒயிட் கலர் டாக் தான் பிடிச்சிருக்குன்னா நம்ம பூத கண்ணாடி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல ரெண்டுமே பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஒயிட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 ஒயிட் லயன். இந்த ஒயிட் லயன் வந்து அதிகமா துபாயில தான் இருக்குமா. இது மத்த லைனை விட ரொம்பவே ஆக்ரோஷமாவும் அப்புறமா ரொம்பவே ஆக்டிவாவும் இருக்குமா.